முருகா இந்த ஃபோட்டோ பாரு. என்ன ஃபோட்டோ இது? பொண்ணு ஃபோட்டோ. உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா பின்னாடி நம்பருக்கு பேசி முடிச்சிடலாம். இதை புடிமா, உனக்கு வேறு வேலையே கிடையாது. ஏண்டா உன் மாமா பொண்ணை வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்க்குறியா? நான் சொல்லிட்டல, எனக்கு வள்ளியை மட்டும்தான் பிடிக்கணும். அவன் நம்ம குடும்பத்துக்கும் செட் ஆக மாட்டா. அதுவும் இல்லாமல் வள்ளியை பிடிக்கலடா எனக்கு. உனக்கு பிடிக்கலாம் விடுமா, எனக்கு பிடிச்சிருக்கு. நான் கல்யாணம் பண்ணால் வள்ளியை தான் பண்ணுவேன். அப்போ இந்த அம்மா சொல்கிறதே கேட்க மாட்டேன். இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்டா. நீ ஒத்துக்கலாம் பரவாயில்ல, நீ ஒத்துக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். நான் கல்யாணம் பண்ணால் வள்ளியை தான் பண்ணுவேன். வள்ளி எதுக்கு அழுதுட்டு இருக்கு? என் அப்பா பேசி கேட்டு மாமா என்னை கல்யாணம் பண்ணிக்காம போயிட்டு வரேன்னு பயமா இருக்கு அத்தை. நீ ஏமா அப்படி நினைக்கிற? என் மாமாக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதானே எனக்கு தெரியல அத்தை. உன் மாமா உனக்கு பிடிச்சிருக்கா இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதானே. நீ விட்டு நான் பார்த்துக்கிறேன். அங்கே என்ன பார்த்துட்டு இருக்க? நான் அவங்க யாரை பார்த்தா என்ன? உனக்கு வள்ளியை தானே பிடிக்கும், நீ போய் பாரு.